கெந்திரமன் என்று சொல்லக்கூடியவருடைய 7 பெண்களையும் கல்யாணம் பண்ணி தரணும்னு சொல்லி விகடன் என்ற அசுரன் அந்த மந்திரிகளை விட்டு பொன் கேட்க சொன்னான். சரி, அப்ப அந்த மன்னன் கெந்திரமன் சொன்னாரு, பெண் கட்டி நான் ஒரு அசுரனுக்கு தரமாட்டேன் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும் போது கோபம் கொண்ட விகடன் இந்த கெந்திரமனையும் அவருடைய பத்தினியும் சிறையெடுத்து சென்று விட்டான். அந்த வேளையில் அவருடைய மக்களாகி 7 கன்னிமார்களும் தாயாகிய பொட்டாபுரத்தழகி பத்திரகாளி இடத்தில் வந்து சொன்னார்கள். அந்த மாகாளி இடத்தில் சொல்லும் போது எங்க தாய் தகப்பனையும் விகடன் என்ற அசுரன் சிறை எடுத்துட்டு போயிட்டான். ஆகையால் சிறை மீட்டி எங்களுடைய தாயின் தக்கனை தாருங்கள் தாயி என்று சொன்னார். சரி, அந்த நேரத்தில் பத்திரகாளி அம்மா நேர சான்றோர்களை அழைத்து சொன்னார். மக்களை அழைக்கிறான். அப்பா 7 சான்றோர் என்ன உள்ள மக்களே, விகடனுடைய சிரசை அறுத்து எந்திரவ மன்னனுடைய சிறையை மீண்டு நீங்கள் மறுபடியும் இங்கு வருவீர்களேயானால் உங்க 7 பேருக்கு இந்த 7 கன்னியர்களை கல்யாணம் செய்து வைப்பேன். அப்படியே ஆகட்டுமா? அப்படியே ஆகட்டும் அப்படி என்று சொல்லி சரி விகடனுடைய தலை அறுப்பதற்காக சான்றோர் மக்கள் 7 பேரும் தாயாகிய சுந்தரி ஈஸ்வரி பத்திரகாளியை அடிபணிந்து புறப்பட்டல்லவா வருகிறார்கள். சிந்தை மகிழ் தேக்கிள்ளை விகடன் வாழும் பதிக்கு சுந்தி தடம் காட்டவி தடம் காட்டவி சென்று தடம் காட்டவி சென்று தடம் காட்டவி செறியும் புயன் வித்யாதரை பெற்ற விகடன் வாழும் பதியலிலே ஆனை பெரி காலாலடேங்களோ ஆனை பெரி காலாலடங்களோ ஆனை பெரி காலாலடங்களோ ஆனை பெரி காலாலடங்களோ கந்தாகவே காளி புதல்வர் சென்று காண்டாவன போல் எரித்தரா காண்டாவன போல் எரித்தரே எரிகளை கண்டுதான் விகடநதி கோபமாய் ஏகிய எண்டிசை அடங்கலோ ஏகிய எண்டிசை அடங்கலோ ஏகிய எண்டிசை அடங்கலோ ஏகிய எண்டிசை அடங்கலோ தேருடனே காலாளு சேனையோ கட்டி 10,000 கூடியே கட்டி 10,000 கூடியே
பரிபோலவே மனிதன் பரிபோலவே அடியேழு மைக்கவே விகடனுட சேனையில் வீரேழு நூற்றுவே வீரேழு நூற்றுவே அடிய புகழ் வீரரோ கொடிய கிளைய சுரரோ கரி வெறி காலால டங்களோ கரி வெறி காலால டங்களோ காலமென்று சூரனும் பரியேறி ஏதனோ வேகித்து கோபித்தா ஏதனோ வேகித்து கோபித்தா கோபித்து வேந்தனும் பரியேறி யாதவள் மைந்தர் மேலேதான் யாதவள் மைந்தர் மேலேதான் யாதரன் மகிந்தன் மேலேதான் யாதரன் மகிழ்ந்தன் யாதவள் மைந்தர் இத்திரமானாலும் உடல் இரு செய்ய வன்மை அறியாமலே இரு செய்ய வன்மை அறியாமலே ஐ